பச்சைமிளகு. Hi friend, welcome back to my channel. இன்னைக்கு மகாராஷ்டிரா தெச்சா சட்னி செய்ய போகிறேன். அந்த சட்னியாக பயங்கர சிம்பிள் அண்ட் ஈஸி சட்னி தான். அப்போது சூப்பர் சட்னி தான். அப்போ நம்ம சோறு சாப்பிட்லாம், சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட் இருக்கலாம். எப்படி செய்யணும் பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணலாம். மீடியமில் வைக்கலாம். சன்ஃப்ளவர் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய். இது நல்லா சூடு வரணும். கொஞ்சம் சூடு ஆயிடுச்சு. வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன். வேர்க்கடலை கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சுதா எடுத்துணும். இப்போ வேற கடலை கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ போதும். கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய். வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். இஞ்சி கட் பண்ண கொஞ்சம். இது நல்லா ஃப்ரை பண்ணணும். 7 பச்சை மிளகாய். இது கரம் மிளகாய். நீங்கள் வேணுமென்னா அந்த குச்சி மாதிரி லாங் அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் கொஞ்சம் கரம் வேணும், அதுக்காக இதை யூஸ் பண்ணுறேன். ஜீரா 1 டீஸ்பூன். One by 4 teaspoon கல்லு உப்பு. Asafoetida. இது 1 by 4 teaspoon யூஸ் பண்ணுறேன். சரி, கிரவுண்ட்நட் மிக்ஸ் பண்ணணும். ஃப்ரை பண்ண கிரவுண்ட்நட். வேறு கடலை இப்போ மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொத்தமல்லி 1 கை. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்ல வாசம் வந்துச்சு. நல்ல ஸ்மெல், நல்ல வாசம் வந்துச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிச்சு. இப்போ போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணலாம். பாத்திரமில் வைக்கலாம். கல்லு சட்டியில் சட்னி செய்ய போகிறேன். இப்போ கிரைண்ட் பண்ண போகிறேன். இந்த போதும். இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க. அது நல்ல டேஸ்ட்டு. சோறு சேர்த்து சாப்பிட்லாம். அப்போது இந்த சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு. இதான் உள்ளுக்கல்லே நம்ம சட்னி செஞ்சினோன்னா டேஸ்ட்டாக வித்தியாசம். அப்போது நம்ம இந்த மிக்சியில் கிரைண்ட் பண்ணலாம். அது வேறு டேஸ்ட்டு. ஆனால் மிக்சியில் கிரைண்ட் பண்ணனா டேஸ்ட்டாக கம்மி தான். அப்போது இந்த கல்லில் நம்ம கிரைண்ட் பண்ணும்போது டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது டேஸ்ட். அதுக்காக நான் அந்த கல்லில் செஞ்சுதேன். இதை போதும். இந்த சின்ன கல்லு தான். பெரிய கல்லு இருக்குதுன்னா நிறைய ஒரே டைம் செய்யலாம். ஆனால் நான் சின்னது, அதுக்காக 2 டைம் செஞ்சு கிரைண்ட் பண்ணேன். இப்போ செஞ்சு முடிஞ்சிச்சு பாரு ஃப்ரெண்ட்ஸ். மகாராஷ்டிரா சட்னி செஞ்சு முடிஞ்சிச்சு. மகாராஷ்டிரா தெச்சா சட்னி செஞ்சு முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணோம். இது பயங்கர ஈஸி தான். அப்போது நம்ம இந்த சோறு சாப்பிடும்போது சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிடும்போது சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ்,
இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குது இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பை ஃப்ரெண்ட்ஸ்.